ஹாய் ஆல் மாடி வச்சு நட்பு நான் தான் உங்கள் தினேஷ் டாமினிக் இது ஃபுல் மோட்டாவது தம்பி வாங்க வீடு எடுத்துகிட்டு இருக்காங்க நீங்கள் பாட்டு கத்தின்னு போயிட்டு என்ன ஓரம் பண்ணின்னு குஸ்திகிரியா குச்சி தான் இருக்கேன் என்ன நீ என்னடா இன்னைக்கு போய் கூட குடிப்பீங்கன்னா நான் டெய்லியும் தான் குடிப்பேன் என்ன நாள் இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேடா என்ன நாள் இண்டிபெண்டன்ஸ் டே தமிழில் சொல்லு இண்டிபெண்டன்ஸ் டேனா சுதந்திர தினம் திருப்பி சொல்லு சுதந்திர தினம் சுதந்திரமாக குடிக்கிறேன் சுதந்திரமாக குடிக்கிறேன் குடிக்கிற நீ எவ்வளோ மக்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு நீங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க சரி எல்லாம் சுதந்திரமாக இருக்காங்களா ஏன் யார் சுதந்திரமா இல்லை எல்லாம் அங்கே கேரளாவில் வந்து தண்ணி வச்சு எல்லாம் ரோட்டில் நிற்கிறாங்க நீ வந்து இன்னைக்கு சுதந்திர தினம் எல்லாம் கொண்டாடுறீங்க ஒடி ஏற்றுங்க தப்பு இல்லை சொல்லு இந்த வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஸ்டோரி அதெல்லாம் போட்டு எவ்வளோ தப்பு நீ படிச்சிருப்ப உனக்கு தெரியாமல் இருக்காது கண்டிப்பாக சார் சாரி சார் சாரி இது ஒன்று கண்டுபிடிச்சிடாங்கப்பா சாரி சார் குடிகாரன் தெரிஞ்சு நம்மளுக்கு தெரியாமல் போச்சு சாரி சார் பாய் சார்